ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், கனகராஜ். இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த ஆம்பிளிஃபையர் தாங்க. இது என்ன ஆம்பிளிஃபையர், ஒரு பாக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கர் பாக்ஸுக்குள்ளேயே வச்சு ஆம்பிளிஃபையர் வச்சு செய்கிற டைப்பில் பண்ணியிருக்கேன். இந்த பிராண்டட் ஆம்பெல்லாம் வரும்ல அந்த மாதிரி. ஆனால் அவங்கெல்லாம் ஆர்எம்சி போட்டு பண்ணுவாங்க. அதனால் ஒயரிங் வந்து அது இல்லாமல் ரிமோட்டு தான் அதிகமாக அதில் வந்திருக்கும். ஸோ ஒயரிங் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் நம்ம பண்ணியிருக்கிறது மேனுவல் ஆம்பு. ஸோ ஒயரிங் எல்லாம் ஒயர் நிறைய உள்ளே போய் வெளியே வருது. ஆக்சுவலாக இதில் வந்து சப்வூஃபர் வராது. இதில் ஒரே ஒரு ஸ்பீக்கர் மட்டும்தான். அவர் வந்து 3.1 அந்த மாதிரி கேட்டிருக்காரு. இதில் வந்து ஒரு ஸ்பீக்கரும் அப்புறம் வெளியில் வந்து ரெண்டு ஸ்பீக்கர் ஒரு சப்பு வர மாதிரி கேட்டிருக்காரு. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இவர் வந்து என்கிட்ட கேட்டது நான் ஏற்கனவே பிராண்டட் ஆம்ப் மாதிரி செஞ்சு போட்ட வீடியோவை பார்த்துட்டு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாரு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலான் இருக்கேன், ஒரு ட்ரை பண்ணலான் இருக்கேன், நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அவரும் சரின்னு சொல்லிட்டாரு. ஆக்சுவலி ஏன்னா எனக்கு வந்துட்டு அந்த இதை பண்ணி பார்க்கணும் அப்படின்றது. இதில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, இது வந்து ஒரு 3.1, அதாவது 3 ஸ்பீக்கர் ஒரு சப்வூஃபர் பாடுற மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோன்னா, நம்மளுடைய 7265 கேஎம்எஸோட 7265 தான் இதில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து நான் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து 24 வோல்ட் யூஸ் பண்ணல, 12-0-12 யூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி 12-0-12 யூஸ் பண்ணி நான் இப்போது இதை வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணேன் அப்படின்னா, 12-0-12க்கு வந்து நம்ம போர்ட்லேயே ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், ஒரு சிலர் நம்ம சொன்னதை வச்சும் செஞ்சுருக்காங்க. இது நான் வந்து இந்த மாதிரி ஒரு 3-4 போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, -1 வோல்ட்டுக்கான ஒயரிங் எல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா ஜம்பர் போட்டு பற்ற வச்சு கொண்டு வந்துட்டேன். இதில் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நான் தனியாக வீடியோவே போடுறேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இருந்தாலும் வீடியோ வேணும்னாலும் நான் பண்ணுறேன். வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், தனியாக வீடியோ பண்ணணும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன யூஸ் பண்ணோன்னா, இப்போ வந்து லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து 7265 இருக்குது. இதில் வந்து 8 இன்ச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தாராளமாக போட்டுக்கலாம். 12 வோல்ட்டில் யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் போர்டு. இதில் லெஃப்ட் ரைட்டு இது வந்து ஒரு சப்வூஃபருக்கு சென்டரில் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ்லேயே வரக்கூடிய ஒரு 6 இன்ச்சு ஸ்பீக்கருக்கு நான் ஒயர் எடுத்து விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சாக்கெட்டில் இது க்ளோஸ்டு. ஸோ இதில் ஏர் அந்தளவுக்கு வெளியே போகாது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்பீக்கரும் ஒரு சப்வூஃபரும் எடுத்துருக்கிறேன். அது இல்லாமல் பக்கத்தில் வந்து இங்கிருந்து ஆக்ஸ் லைனை கொண்டு போய் யூஎஸ்பி போர்டில் இன்புட்டில் கொடுத்துருக்கேன். யூஎஸ்பி போர்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேனலில் இருக்கேன். யூஎஸ்பி போர்டில் இன்புட்டில் கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வியூ மீட்டர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கேஎம்எஸோட வியூ மீட்டர் தான் நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணிவிட்டு 20 எல்இடிக்கு நான் பேரலல் பண்ணியிருக்கேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பிரிட்ஜ் டயோடு 5 ஆம்பியர் போட்டிருக்கேன். 6 ஆம்பியர் போட்டிருக்கேன். 6 ஆம்பியரு 3300 கெப்பாசிட்டர் போட்டிருக்கேன். 12 வோல்ட்டு. இது வந்து 12 வோல்ட்டு 6 ஆம்ப் வரக்கூடிய 12-0-12 6 ஆம்பியர் வரக்கூடிய டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மரு. ஃபஸ்ட் டைம் நான் டொராய்டல் யூஸ் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு சவுண்டும் இல்லை. மெயினாக வந்து இதை வந்து நான் அசம்பிள் பண்ணணும்னு எடுக்கிறப்போ எனக்கு முன்னாடி இருந்த ஒரே மிகப்பெரிய ஒரு பயம் என்ன அப்படின்னா, ஹம்மிங் சவுண்டு ஏதாவது வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதான். இருந்தாலும் பண்ணிடுவோன்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் பண்ணேன். மெயினாக வந்து என்ன பண்ணிட்டேன்னா, ஒரு ஹீட்சிங் இல்லை, அது பேர் என்ன, பழைய கேபினெட்டை எடுத்து கட் பண்ணி அதில் வந்து அசம்பிள் பண்ணிட்டேன். ஸோ காமன் கிரவுண்டுக்கு எல்லாத்துக்கும் வந்து இது யூஸ்ஃபுல்லாக போயிடும் நம்மளுக்கு. ஸோ இதை வந்து நம்ம அப்படியே உள்ள பிளேட் ஆம்பிளிஃபையர் மாதிரி அப்படியே எடுத்து அப்படியே உள்ளே வச்சு நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு பக்காவாக போயிடும். அதேமாதிரி அவுட்புட் இதில் எடுத்துக்கலாம். அவுட்புட் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி பண்ணலான்னா, அவுட்புட்டுக்குன்னு தனியாக இந்த ஃப்ரண்ட்டு இந்த பேக் பலகை வந்து கழட்டிக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். கழட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பலகை தான் இது வந்து கழட்டிக்கிற மாதிரி கழட்டிட்டு நம்ம வந்து அதை வந்து பண்ணிக்கலாம். கழட்டும் போது இங்கே இந்த இடத்துல தான் அவுட்புட்டுக்கான இது வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன். அவுட்புட்டுக்கான அந்த அக்ரிலிக் ஷீட்டில் தான் வந்து இதெல்லாம் வந்து மாட்டுறோம். இங்கே நம்ம ஸ்க்ரூ பண்ணிடுவோம். இங்கே வந்து சுவிட்சு ப்ளஸ் இது வருது. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வீடியோ எடுக்கும் பொழுது முழுசாக முடியலை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது முழுசாக. இன்னும் இதுக்கு வந்து மேலெல்லாம் வந்து இது ஒட்டணும். மைக்கா மாதிரி மேலே ஒட்டணும். இதுலேயும் ஒட்டணும். இன்னும் அவுட்புட்டை போடணும், எல்லாம் பண்ணணும். இப்போது
80% முடிஞ்சிருச்சு. அதாவது 100% வேலையே முடிஞ்சிருச்சு. நான் செக்கிங்கே பண்ணிட்டேன். 80% இந்த பாக்ஸில் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் மீதியம் முடிச்சுட்டு பார்ப்போம். இதுக்கான கிரில் பார்த்தீங்க அப்படின்னா கையில் தான் நான் இழைச்சி போட்டேன். ஏன்னா அந்த பப்பிங் மோட்டரில் பிடிச்சோம்னா ஒரு பக்கம் இறங்கிடும், ஒரு பக்கம் ஏறிடும். அந்த இது கரெக்டாக கொண்டு வர முடியாதுன்னு நினச்சேன். சரி, அதனால் கையிலேயே இது பண்ணி போடலாம் அப்படின்னு நினச்சி தான் இலப்பிலியில் நல்லா இழைச்சி அந்த ஒரு கூராக இல்லாமல் ஒரு டேப்பர் ஷேப்பு கொண்டுட்டு வந்தேன். பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் எப்படி இழைச்சி கொண்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்றது. ஏன்னா நம்ம அந்த கிரில் போடும்போது டைரெக்ட் அப்படியே போட்டோம் அப்படின்னா ஒரு அப்படியே ஒரு ஸ்டெப் மாதிரி தெரியும். ஸோ இந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதனால் கையில் இழைச்சி விட்டு போட்டது. இது கிரில் நிற்கிறதுக்காக ஆணி ஒரு 3 ஆணி போட்டுக்கிட்டேன். அது 3/4 இன்ச்சு பலகை. ஸோ நான் 1 இன்ச்சு ஆணி போட்டேன். அப்போது ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே இறங்கும் கிரில்லில். அப்போது நல்லா இருக்கும். அப்புறம் என்ன பண்ணேன்னா, இதுக்கு துணி ஒட்டணும். துணி ஒட்டுறதுக்கு முன்னே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ளைவுட்டை நம்ம கருப்பு கலர் பெயிண்ட் அடிச்சிட்டோம் அப்படின்னா, கருப்பு துணி ஒட்டினோம்னா இந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ரிங்கு ப்ளைவுட்டில் நம்ம பெயிண்ட் அடிக்கலை அப்படின்னா பார்க்குறதுக்கு வெள்ளையாக தெரியும். ஸோ அப்போ அதை பிளாக் பண்ணால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அதை பிளாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு துணி ஒட்டினேன். துணி பார்த்தீங்க அப்படின்னா ஃபெவிபாண்ட் போட்டு நல்லா சுற்றியும் போட்டு கொஞ்சம் லைட்டாக காய விட்டு அதுக்கப்புறம் துணியை நல்லா இழுத்து ஒட்டி ரவுண்டாக கட் பண்ணிட்டாச்சு. ஸோ இப்போ கிரில் ரெடி. இதை அதில் மாட்டிட வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆம்பு முடிச்சாச்சுங்க. முடிச்சாச்சு. இப்போ டெலிவரி கொடுக்குறேன். எந்த அளவுக்கு என்னால் எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பண்ணியிருக்கிறேன். பேக் சைடு நாபு பார்த்தீங்க அப்படின்னா நான் நார்மல் நாப் போட்டிருந்தேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸு தான் சொல்லியிருந்தாங்க மெட்டல் நாப் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால் மெட்டல் நாப்பே போட்டாச்சு. நல்லாவே இருந்துச்சு. லெஃப்ட் ரைட்டுக்கு 7265. இதுலேயே ஒரு ஸ்பீக்கர் இருக்குது ஆரஞ்சு, அதுக்கும் 7265. சப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7265 பிரிட்ஜ் மோனோ. சிங்கிளாக தான் கொடுத்துருந்தேன். அப்புறம் சரி பிரிட்ஜ் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறமா பிரிட்ஜ் பண்ணி கொடுத்தேன். நல்லாவே இருக்குது. அவங்க வீட்டுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். 10க்கு 10 ரூமு. ஸோ அதுக்கு 8 இன்ச்சு சப்பு, லெஃப்ட் ரைட் 8 இன்ச்சு, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. நன்றி. இதுக்கான ஃப்ரண்ட்டு பேனலில் இருக்கக்கூடிய அந்த அக்ரிலிக் ஷீட்டு அது எல்லாமே நான் கையில் கட் பண்ணது. ஆங்கிள் கிரைண்டர் வச்சு தான் கட் பண்ணேன். அளவு பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு 2 தடவை 3 தடவை மாற்றி கட் பண்ணுற வேண்டியதாக போயிடுச்சு. கரெக்டாக வச்சு பண்ண வேண்டியது. அப்புறம் இந்த ஃப்ரண்ட்டு பேனல் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா பேந்தர் 3D பிரிண்ட் ஃபார்ம், அங்கேருந்து தான் இதை பிரிண்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். இது முழுக்க என்னுடைய டிசைன், சொந்த டிசைன்னு சொல்லலாம். இப்படி பண்ணினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். என்னுடைய எண்ணத்துக்கு வடிவம் கொடுத்ததுன்னா பேந்தர் 3D சத்யகுமார், அவருக்கு நான் நன்றி சொல்லணும். இந்த பேனல் பார்த்திங்க அப்படின்னா எப்படியும் ஒரு 8 மணி நேரம் பிரிண்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ 8 மணி நேரம் அது பிரிண்ட் ஆகி தான் நம்ம கையில் இந்த ப்ராடக்ட் கிடச்சிருக்கு. ஸோ பேந்தர் 3D அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த ஃப்ரண்ட் பேனல் முழுக்க என்னுடைய டிசைன் தான். நல்லா இருக்குதா அப்படின்றதையும் கீழே கமெண்டில் நீங்கள் உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க.